ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், குட் மார்னிங். நான் உங்கள் பிரியா பேசுகிறேன். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா 5 அருமையான லைஃப் ஹேக்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். நம்ம டே டு டே லைஃப்பில் யூஸ் ஆகக்கூடிய ரொம்ப சூப்பரான 5 டிப்ஸ் பார்க்க போகிறாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளுடைய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டிப்ஸ் நம்பர் 1 பார்க்கலாம். டிப்ஸ் நம்பர் 1க்காக நான் வந்து 2 பழைய பேங்கிள்ஸ் வந்து எடுத்திருக்கேங்க. இந்த மாதிரி மெட்டல் பேங்கிள்ஸ் இருந்தால் எடுத்துக்கோங்க. இது கூடவே சின்னதாக பிளாஸ்டிக் மூடி ஒன்று எடுத்திருக்கேன். இந்த மூடியில் நான் மார்க் பண்ணுற மாதிரி மார்க்கர் யூஸ் பண்ணி 2 கார்னரில் இந்த மாதிரி மார்க் பண்ணி எடுத்துக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு கத்தி நல்லா ஹீட் பண்ணிவிட்டு நம்ம மார்க் பண்ணியிருக்க அந்த இடத்துல மட்டும் இந்த மாதிரி ஸ்ட்ரைட் லைன் மாதிரி நம்ம ஹோல்ஸ் வந்து போட்டு எடுத்துக்கணுங்க ஃப்ரெண்ட்ஸ். 2 சைட்லேயுமே வந்து பார்த்திங்கன்னா ஹோல்ஸ் போட்டு எடுத்துக்கோங்க. ரொம்ப பெருசாக போட்டுறாதீங்க. நான் போடுற மாதிரி திட்டமாக போட்டு எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த பேங்கிள்ஸை இந்த ஹோல்ஸில் வந்து க்ளூ அப்ளை பண்ணிவிட்டு அந்த பேங்கிள்ஸை உள்ளே நல்லா டைட்டாக இன்செர்ட் பண்ணி விட்டுருங்க. இதே மாதிரி இன்னொரு சைட்லேயும் நம்ம க்ளூ அப்ளை பண்ணிவிட்டு அந்த பேங்கிள்ஸை வந்து இன்செர்ட் பண்ணி ஒட்டி விட்டுடலாங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்முடைய சூப்பரான டிஷ்யூ பேப்பர்லாம் ஸ்டோர் பண்ணி வைக்கக்கூடிய ஒரு ஸ்டாண்ட் வந்து ரெடி ஆகிடுச்சிங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ க்யூட்டாக அழகாக இருக்குதுன்னு சொல்லிட்டு ரொம்ப நீட்டாகவும் இருக்கும். உங்களுக்கு டைனிங் டேபிளில் கூட இதை வச்சு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இந்த மாதிரி டிஷ்யூ பேப்பர்ஸை ட்ரையாங்கிள் ஷேப்பில் ஃபோல்ட் பண்ணிக்கோங்க. ஃபோல்ட் பண்ணிவிட்டு நீங்கள் இந்த ஸ்டாண்டில் வந்து வச்சு யூஸ் பண்ணிக்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ். ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கும் எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு. பார்க்கவும் ரொம்ப நீட்டாக அழகாக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து ஃபோல்ட் பண்ணிட்டேன். இப்போ நம்ம ஃபோல்ட் பண்ணி வச்சுருக்க அந்த டிஷ்யூ பேப்பர்ஸை அந்த ஸ்டாண்டில் வச்சு அழகாக வந்து யூஸ் பண்ணிக்கலாங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக கம்ஃபர்டபுளாக இருக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்க ரொம்ப நீட்டாக இருக்குங்க. உங்களுக்கு தேவைப்பட்ட நீங்களும் இதே மாதிரி உங்களுடைய டைனிங் டேபிளில் டிஷ்யூ பேப்பர்ஸை வச்சு யூஸ் பண்ணிக்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த டிஷ்யூ பேப்பர் ஸ்டாண்ட் வந்து பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக்கு தட்டி விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். வீடியோஸை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம அடுத்த டிப்ஸ் பார்க்கலாம். டிப்ஸ் நம்பர் 2 பார்க்கலாம். டிப்ஸ் நம்பர் 2க்காக நான் என்ன எடுத்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பிளாஸ்டிக் பேக் தாங்க எடுத்திருக்கேன். நம்ம துணிலாம் வாங்கினா கொடுப்பாங்க இல்லைங்களா, அந்த பேக் தான். ஸோ அதனுடைய கைப்பிடியை வந்து ஃபஸ்ட்டு கட் பண்ணி நம்ம ரிமூவ் பண்ணிடலாம். ரிமூவ் பண்ணிவிட்டு அந்த பேக்குடைய ஒரு லேயரில் மட்டும் இந்த மாதிரி ஒரு 6 சென்டிமீட்டர் அளவுக்கு கேப் விட்டு நீங்கள் கட் பண்ணி அந்த போர்ஷனை மட்டும் ரிமூவ் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இந்த மாதிரி நான் ரிமூவ் பண்ணுற மாதிரி கட் பண்ணி ரிமூவ் பண்ணிவிடுங்க. அவ்வளோதாங்க. அடுத்தது நான் வந்து கட்டைப்பையுடைய ஸ்டிக் எடுத்துருக்கேங்க. இந்த மாதிரி ஸ்டிக் இருந்தால் எடுத்துக்கோங்க. அந்த ஸ்டிக்கை இன்னொரு லேயர் இருக்கு இல்லைங்களா, அந்த லேயரில் வச்சு ஃபோல்ட் பண்ணி ஃபஸ்ட்டு அந்த ஸ்டிக்கை உள்ளே இன்செர்ட் பண்ண எந்த அளவுக்கு தேவைப்படுதோ அந்த அளவுக்கு மெஷர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம ஊசி யூஸ் பண்ணி இந்த மாதிரி நான் தைக்கிற மாதிரி தைச்சி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இந்த மாதிரி நீங்கள் தையல் போட்டு எடுத்தால் போதும். இது ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா இதே மாதிரி நம்ம தையல் போட்டு எடுத்துக்கலாங்க. நல்லா கார்னரில் வந்து தையல் போட்டு எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு ஸ்டிக்கை வந்து உள்ளே இன்செர்ட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்குங்க. பாருங்கள், இந்த மாதிரி தையல் போட்டு எடுத்துகிட்டு இன்னொரு எண்டில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா நாட் போட்டு அந்த கயிறை வந்து கட் பண்ணி ரிமூவ் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ், முடிஞ்சது. இந்த மாதிரி நம்ம ரிமூவ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த ஸ்டிக்கை வந்து இதுக்குள்ளே இன்செர்ட் பண்ணி விட்டுடலாங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், அந்த ஹோல்ஸ் வழியாக உள்ளே வச்சு அழகாக இன்செர்ட் பண்ணிக்கோங்க. இன்செர்ட் பண்ணிவிட்டு மறுபடியும் நம்ம அதே ஊசி நூலை யூஸ் பண்ணி மேலே வந்து ஹேங் பண்ணுறதுக்கு கயிறை கட்டி எடுத்துக்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் எடுக்கும்போதே கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்க மாதிரி கயிறை பார்த்து எடுத்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு வெயிட் வந்து ரொம்ப நல்லாவே தாங்குங்க. பாருங்கள், இந்த மாதிரி 2 சைட்லையுமே நாட் போட்டுட்டு எக்ஸ்ட்ரா கயிறு ஏதாச்சும் இருந்துச்சுன்னா கட் பண்ணி ரிமூவ் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்முடைய சூப்பரான புக்ஸ் எல்லாம் ஸ்டோர் பண்ணி வைக்கக்கூடிய ஒரு ஆர்கனைசர் ரெடி ஆகிடுச்சுங்க. இந்த ஆர்கனைசரை உங்களுக்கு தேவையான இடத்துல இந்த மாதிரி ஒரு ஹூக்கில் ஹேங் பண்ணி விட்டுருங்க. ஹேங் பண்ணி விட்டுட்டு உங்களுக்கு தேவையான புக்ஸ் எல்லாத்தையுமே இதுக்குள்ளே போட்டு நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஒரு 6லேருந்து 7 புக்கு வரலும் இதுக்குள்ளே போட்டு நம்மளால் ஸ்டோர் பண்ணி வச்சுக்க முடியுங்க ஃப்ரெண்ட்ஸ். ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கும். பார்க்கவும் ரொம்ப நீட்டாக அழகாக இருக்குங்க. உங்களுக்கு தேவைப்பட்ட அதனுடைய ஃப்ரண்ட்டில் வந்து அந்த லெட்டர்ஸ் தெரியாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் ஏதாச்சும் கிஃப்ட் ரேப்பரோ இல்லை ஓல்டு கிளாத்தோ ஒட்டி யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் இப்படியே யூஸ் பண்ணிங்கன்னா கூட உங்களுக்கு ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்குங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ நீட்டாக அழகாக இருக்குதுன்னு சொல்லிட்டு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. தேவைப்பட்டால் நீங்களே இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம டிப்ஸ் நம்பர் 3 பார்க்கலாம். டிப்ஸ் நம்பர் 3க்காக நான் வந்து பிளாஸ்டிக் பாட்டில் தாங்க எடுத்திருக்கேன். இந்த மாதிரி பிளாஸ்டிக் பாட்டில் இருந்தால் எடுத்துக்கோங்க. அதோட ஸ்டிக்கர்ஸ்லாம் கட் பண்ணி ரிமூவ் பண்ணிவிடுங்க. ரிமூவ் பண்ணிவிட்டு மார்க்கர் யூஸ் பண்ணி நான் மார்க் பண்ணுற மாதிரி மார்க் பண்ணிவிட்டு சிசர் யூஸ் பண்ணி கட் பண்ணி நான் ரிமூவ் பண்ணுற மாதிரி அந்த பிளாஸ்டிக் போர்ஷன்ஸ்லாம் ரிமூவ் பண்ணி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாருக்குமே ஒரு பெரிய ஹாய் சொல்லிக்கலாம். நிஷா, வசந்தி ராஜகோபாலன், தர்மசுந்தரி, ரஞ்சனி, குருசாமி, ரோஹிணி, ரியாஸ், அபிநயா, தேவகிருஷ்ணன்,
நித்யா தேவி, பிரியா, நிவி, சாந்தி, கீதா விஜயன் இவங்க எல்லாருக்குமே ஒரு பெரிய ஹாய் சொல்லிக்கிறேங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து மார்க் பண்ணி எடுத்துட்டேன். நான் மார்க் பண்ண மாதிரி மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி நம்ம சிசரை யூஸ் பண்ணி கட் பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு கரெக்டாக வந்து நம்மளுக்கு தேவையான பிளான்ட் எல்லாம் ஹேங் பண்ணக்கூடிய ஒரு ஸ்டாண்ட் வந்து கிடச்சிருங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் கட் பண்ணி முடிச்சிட்டேன். பாருங்கள், ஃபைனலாக உங்களுக்கு இந்த மாதிரி தாங்க கிடைக்கும். ஸோ இப்போ நம்ம இதுக்கு மேலே வந்து ஹேங் பண்ணுறதுக்காக ஒரு கனமான கயிறாக பார்த்து கட்டி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்முடைய சூப்பரான பிளான்ட்டெல்லாம் ஹேங் பண்ணி யூஸ் பண்ணக்கூடிய ஒரு ஸ்டாண்ட் வந்து ரெடி பண்ணியாச்சு. இதுக்குள்ளே நீங்கள் பிளான்ட்டெல்லாம் வச்சு யூஸ் பண்ணிக்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி பிளான்ட் பாட்லாம் வச்சு அழகாக யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கும், ரொம்பவே ஸ்ட்ராங்காகவும் இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி நம்ம வேஸ்ட்டாக தூக்கி போடக்கூடிய ஒரு பிளாஸ்டிக் பாட்டிலேருந்து ஒரு சூப்பரான பிளான்ட்டெல்லாம் ஹேங் பண்ணக்கூடிய ஒரு ஸ்டாண்ட் வந்து ரெடி பண்ணியாச்சுங்க. உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி யூஸ் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரிசல்ட் எப்படி இருந்தது அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம டிப்ஸ் நம்பர் 4 பார்க்கலாம். டிப்ஸ் நம்பர் 4ல் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் வந்து கேட்டிருந்தாங்க. நித்யா தேவி அப்படின்ற சிஸ்டர் வந்து கேட்டிருந்தாங்க, கிரைண்டருடைய சில்வர் பிளேட்ஸ்லாம் துருப்பிடிக்காமல் இருக்கிறதுக்கு எப்படி வந்து க்ளீன் பண்ணி எடுக்கிறது அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுக்காக இந்த டிப்ஸ் போட்டிருக்காங்க. உங்களுக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி கொஞ்சமாக கோல்கேட் பேஸ்ட் வந்து எடுத்துக்கோங்க. அந்த பேஸ்ட்டை வந்து கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி அந்த தண்ணியில் வந்து கரைச்சி விட்டுக்கோங்க. ஒரு அரை கிளாஸ் தண்ணி இருந்தால் போதும், ரொம்ப தண்ணி சேர்த்துறாதீங்க. இந்த மாதிரி கொஞ்சமாக தண்ணியில் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அந்த பேஸ்ட் வந்து ஃபுல்லாகவே கரைஞ்சிருக்கணும். ஸோ அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு காட்டன் கிளாத் எடுத்துகிட்டு அந்த பேஸ்ட் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த தண்ணியில் டிப் பண்ணி இந்த மாதிரி கிரைண்டர் ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு க்ளீன் பண்ணி விட்டுருங்க. ஸோ இந்த மாதிரி க்ளீன் பண்ணும்பொழுது கிரைண்டரில் இருக்கக்கூடிய எல்லா அழுக்குமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக ரிமூவ் ஆகிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். துருப்பிடிச்ச கரை ஏதாச்சும் இருந்துச்சு அப்படின்னா கூட எல்லாமே ஈஸியாக வந்து உங்களுக்கு ரிமூவ் ஆகிடும். ரொம்பவே ஈஸியாக க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். ரொம்ப தேய்ச்சி க்ளீன் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. ஸோ இந்த மாதிரி ஃபஸ்ட்டு ஃபுல்லாக க்ளீன் பண்ணி விட்டுருங்க. க்ளீன் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம ஈரக்கிளாத்தை வச்சு ஈஸியாக க்ளீன் பண்ணி எடுத்துடலாங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நான் வந்து க்ளீன் பண்ணுறேன். எவ்வளோ ஈஸியாக வந்து க்ளீன் ஆகுது பாருங்கள். எனக்கு இந்த கிரைண்டருடைய ஒரு சைடில் மட்டும் துரு பிடிச்ச கரை வந்து இருந்துச்சுங்க. அது ஈஸியாகவே வந்து பார்த்திங்கன்னா இந்த கோல்கேட் பேஸ்ட்டுடைய கரைசலை யூஸ் பண்ணி க்ளீன் பண்ணும்போது க்ளீன் ஆகிடுச்சுங்க. ஸோ இந்த மாதிரி க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் ஈரக்கிளாத் வந்து எடுத்துக்கோங்க. அதாவது தண்ணியில் வந்து நல்லா அலசிட்டு நார்மலாக நீங்கள் எப்பவும் துடைக்கிற மாதிரி ஈர துணியை போட்டு துடைச்சி விட்டுருங்க. இந்த மாதிரி துடைச்சி விட்டுட்டு அதுக்கப்புறமா நல்லா காஞ்சிருக்கக்கூடிய ஒரு கிளாத்தை போட்டு ஃபுல்லாக ஈரம் இல்லாமல் துடைச்சி விட்டுருங்க. எப்போ நீங்கள் மாவு அரைச்சாலுமே ஃபஸ்ட்டு வந்து ஈர துணியை போட்டு துடைச்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் காஞ்ச துணியை போட்டு நல்லா ஈரம் இல்லாமல் துடைச்சி விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த மாதிரி நீங்கள் துடைச்சிட்டு ஈரம் இல்லாமல் வச்சுருந்தீங்கனாவே உங்களுக்கு அவ்வளோ சீக்கிரம் வந்து துருப்பிடிக்காது இந்த சில்வர் பிளேட்ஸில். பாருங்கள், நான் வந்து ஈர துணியை போட்டு துடைச்சிட்டேன். இப்போ நான் வந்து காஞ்சிருக்கக்கூடிய ஒரு துணியை போட்டு சுத்தமாக வந்து துடைச்சி விட்டுருங்க. எந்த இடத்துலையுமே ஈரம் இல்லாத அளவுக்கு துடைச்சி விட்டுட்டேன். ஃபைனலாக நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு க்ளீனாக இருக்கக்கூடிய ஒரு கிளாத் எடுத்துக்கோங்க. அதில் வந்து கொஞ்சமாக வந்து தேங்காய் எண்ணெய் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு நம்ம அந்த கிளாத்தை வச்சு அந்த தேங்காய் எண்ணெய் வந்து அந்த சில்வர் பிளேட்டில் எல்லா இடத்துலையுமே படுற மாதிரி இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுக்கோங்க. ரொம்ப வந்து ஆயில் ஆட் பண்ண வேண்டியதில் லைட்டாக ஆயில் ஆட் பண்ணி நீங்கள் இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுட்டீங்க அப்படின்னா உங்களுக்கே தெரியாமல் தண்ணி பட்டால் கூட நம்மளுக்கு அந்த சில்வர் பிளேட்டில் வந்து ஒட்டாது, கீழே வந்து விழுந்துடும் தண்ணி. ஸோ அதனால் உங்களுக்கு ஈஸியாக துருப்பிடிக்காமல் இருக்குங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம ஆயில் அப்ளை பண்ணி க்ளீன் பண்ணி வைக்கும் பொழுது உங்களுக்கு துருப்பிடிக்காமல் இருக்கிறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மந்த்லி ஒன்ஸ் நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுடைய கிரைண்டர் வந்து பார்த்திங்கன்னா அந்த சில்வர் பிளேட்டில் கண்டிப்பாக துருப்பிடிக்கவே பிடிக்காதுங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் துருப்பிடிச்சிருந்தது இல்லைங்களா, அந்த இடத்த கூட காமிக்கிறேன். நம்ம பேஸ்ட் யூஸ் பண்ணி க்ளீன் பண்ணதால் சுத்தமாக க்ளீன் ஆகிடுச்சு. நான் இப்போ வந்து ஆயிலும் யூஸ் பண்ணி ஃபுல்லாக வந்து க்ளீன் பண்ணி விட்டுடுறேங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம அப்ளை பண்ணி விடும்போது நம்மளுடைய கிரைண்டர் வந்து கண்டிப்பாக துருப்பிடிக்கவே பிடிக்காதுங்க. நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு ரிசல்ட் எப்படி இருந்துச்சு அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்மளுடைய
கிரைண்டர் வந்து பார்த்திங்கன்னா புதுசு மாதிரி எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். இப்போ நம்ம டிப்ஸ் நம்பர் 5 பார்க்கலாம். டிப்ஸ் நம்பர் 5க்காக நான் வந்து ஒரு பிளாஸ்டிக் பாட்டில் தாங்க எடுத்திருக்கேன். பிளாஸ்டிக் பாட்டிலுடைய ஸ்டிக்கர்ஸ்லாம் கட் பண்ணி ரிமூவ் பண்ணிவிட்டு அதனுடைய பாட்டமில் இருக்கக்கூடிய அந்த போர்ஷனை மட்டும் இந்த மாதிரி சர்க்கிள் ஷேப்பில் கட் பண்ணி ரிமூவ் பண்ணிடலாங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது எக்ஸ்ட்ரா போர்ஷன்ஸ் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா கட் பண்ணி ரிமூவ் பண்ணிவிடுங்க. ரிமூவ் பண்ணிவிட்டு சிசரை நல்லா ஹீட் பண்ணிவிட்டு அந்த பாட்டமில் வந்து பார்த்திங்கன்னா 2 ஆப்போசிட் சைடில் வந்து இந்த மாதிரி ஹோல்ஸ் போட்டுக்கோங்க. 2 ஹோல்ஸ் போட்டு எடுத்துகிட்டு ஒரு ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய கயிறாக பார்த்து எடுத்துக்கோங்க. அந்த கயிறை வந்து அந்த ஹோல்ஸ் வழியாக இன்சர்ட் பண்ணிவிட்டு நீங்கள் ஹேங் பண்ணுற மாதிரி ஒரு கயிறை வந்து கட்டி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இந்த மாதிரி அந்த 2 ஹோல்ஸ் வழியாகவும் நீங்கள் நாட் போட்டு எடுத்துக்கலாம். நாட் போட்டு எடுத்துட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு சூப்பராக வந்து ஒரு கிச்சன் ஆர்கனைசர் கிடச்சிருங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஆர்கனைசரை உங்களுக்கு தேவையான இடத்துல இந்த மாதிரி ஹேங் பண்ணிவிட்டு நீங்கள் இதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா மத்து, அதுக்கப்புறம் பூரி உருட்டுற கட்டை, இது எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க. நார்மலாகவே நம்ம வீட்டில் வந்து மத்து, இந்த பூரி உருட்டுற கட்டெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எங்கே வைக்கிறதுன்னு தெரியாமல் அங்கங்கே வச்சுருவோம். இது உருண்டுக்கிட்டே இருக்கும், ரொம்ப டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு ஆர்கனைசர் ரெடி பண்ணி யூஸ் பண்ணிங்கன்னா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. உங்களுக்கு தேவைப்பட ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய வீடியோஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை தட்டி விட்டுருங்க. வீடியோஸை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் நம்மளுடைய சமையல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அதுக்கு பக்கத்தில் இருக்க ஆல் இன் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கிறேங்க ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்யூ ஃபார் வாட்சிங் மீ வீடியோ. தேங்க்யூ ஸோ மச். கீப் சப்போர்ட்டிங் மீ ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.